ஓம் தமிழ் கேலண்டர் அன்பர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2024ஆம் ஆண்டிற்கான புத்தாண்டு 7ஆம் எண்காரர்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது என்பதை பற்றி இப்போது காண்போம். 7, 16, 25 ஆகிய தேதியில் பிறந்தவர்கள் அல்லது பிறந்த தேதி, மாதம், வருடம் ஆகிய மூன்றையும் கூட்டினால் 7ஆம் எண் வருபவர்கள் கேதுவின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாவர். இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பான நல்ல மாற்றங்களை தர இருக்கிறது. இந்த ஆண்டின் முற்பகுதி சுயமுயற்சியும் பிற்பகுதி சாதகமாகவும் இருக்கும். கணவன் மனைவி அந்யோன்யம் பலப்படும். மகிழ்ச்சியும் மனநிறைவும் உண்டு. சோதனையை கூட சாதனையாக மாற்றும் உத்வேகம் இவர்களுக்கு இருக்கும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் உண்டு. உங்களது முயற்சிகள் தடைகளுக்கு பின் வெற்றி தரும். சுயதொழில் செய்வோர்கள் சிறப்பான வளர்ச்சி காண்பார்கள். இந்த ஆண்டில் சுபபலன்களை பெற்றிட விநாயகப் பெருமானை வழிபடுங்கள். இறையருளால் உங்கள் இல்லத்தில் இன்பம் பெருகட்டும்.